Hi students, welcome to VP Max. இன்னைக்கு நம்ம பார்க்கிறது 11th standard volume 2 exercise 11.1 question number 3. question என்ன கொடுத்திருக்காங்க பாத்தீங்கன்னா integrate 12 cube into dx கொடுத்திருக்காங்க. differentiateல இப்ப d of ஒரு constant term இருக்கு. அது a b c எது வேணா வச்சுக்கலாம். நான் a to the power of n அப்படினு எழுதிக்கிறேன். into x divide by dx அப்படினு இருந்ததுனா இத நம்ம differentiate பண்றப்ப நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கான்ஸ்டன்ட் டேர்ம் மட்டும் தான் எழுதுவோம் dx by dx வந்து நமக்கு 1 ஆயிரும். இப்போ இந்த மெத்தட நம்ம இன்டகிரேட் யூஸ் பண்ண போறோம். இப்போ நமக்கு a to the power of n க்கு பதிலா 12 cube அப்படினு இருக்கு. சோ இன்டகிரேட் 12 cube into dx நம்ம போட்டோம்னா நமக்கு என்ன ஆன்சர் வரும்? அந்த கான்ஸ்டன்ட் டேர்ம் அப்படியே எழுதிக்கிட்டு into x மட்டும் வரும். சோ 12 cube into x plus c அப்படிங்கிறது தான் இதனோட ஆன்சர். அடுத்தது integrate x power 24 divide by x power 25. இப்போ பவரை நம்ம கேன்சல் பண்ணோம்னா இங்கே 1 மட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ கொஸ்டின் பார்த்தீங்கன்னா integral 1 by x into dx அப்படின்னு மட்டும் வரும். இப்போ இந்த 1 by xக்கு பார்த்தீங்கன்னா நம்ம x to the power of n அப்படிங்கிற ஃபார்முலாவை யூஸ் பண்ணக்கூடாது. integral x power n னா நம்ம என்ன எழுதுவோம்? x power n plus 1 divide by n plus 1 எழுதுவோம். இந்த ஃபார்முலா எதுக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா n ஓட வேல்யூ not equal to -1 இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இந்த சம்மில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி சேஞ்ச் ஆகும்? integrate 1 by xஐ x power -1 dx தான் நம்ம எழுதுவோம். அப்போ பவரில் -1 வருது, என்னோட வேல்யூ வந்து -1 வருது. ஸோ நம்ம இந்த ஃபார்முலாவை இந்த சம்முக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். டிஃப்ரென்ஷியேட் log x by dx தான் நம்மளுக்கு 1 by x கிடைக்கும். ஸோ இதை வந்து இன்டகிரல் பண்ணுறப்போ நம்மளுக்கு log x ரிட்டர்ன் ஆகும். இன்டகிரேட் 1 by x into dxனா நம்ம ஆன்சர் எப்படி எழுதணும்? log of x plus c. அடுத்தது கொஷின் நம்பர் 3 பார்க்கலாம். integrate e power x into dx கொஷின் கொடுத்துருக்காங்க. நம்ம டிஃப்ரென்ஷியேட்டில் e power xஐ டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? e power xஏ தான் கிடைக்கும். ஸோ e power xஐ இன்டகிரேட் பண்ணாலும் நம்மளுக்கு ஆன்சர் e power x ஆகும். ஸோ இன்டகிரேட் e power x into dx ஓட ஆன்சர் e power x plus c. இந்த கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் கொஷின் நம்பர் 4 பார்க்கலாம்.